மழைத்துளி ஜன்னலில் மௌனமாய் அழுதது. என் முன்னே உணவிருந்தும் என் மனமோ பசித்தது. ஒரு கவளம் எடுக்கையில் ஒரு காட்சி தடுத்தது. வெளியே நின்ற தாயின் முகம் என் உயிரை உலுக்கியது. சூடாக சோறு இருந்தது, சுவையாக குழம்பும் இருந்தது. சுற்றிலும் சிரிப்புகள் இருந்தும் என் சிந்தனை அங்கே இல்லை. கண்ணாடி ஜன்னலுக்கு வெளியே குளிரோடு ஒரு தாய் நின்றாள். கிழிந்த சேலை நனைந்திருந்தும் கையேந்தாமல் அமைதியாய் நின்றாள். வயிற்றுக்குள் பசி இருந்தது, விழிகளுக்குள் வலி இருந்தது. ஒருவேளை உணவு கிடைக்குமா என்று அவள் மௌனம் கேட்டது. என் கையில் இருந்த கவளம் என் தொண்டைக்குள் இறங்கவில்லை. அவள் பசியை கண்ட பிறகு என்னால் சாப்பிட முடியவில்லை. என் பட்டில் மிச்சம் என் வீட்டில் உணவு இருந்தது, அவள் செல்ல வீடும் இல்லை. நான் சுவைக்க நினைத்த உணவு என் கண்ணீரில் நனைந்ததே. ஒரு மனிதன் பசித்திருக்க இந்த உலகம் ஏன் உணரவில்லை? சாப்பிட அமர்ந்தேன், ஆனால் சாப்பிட முடியவில்லை. ஒரு தாயின் பசியை கண்டேன், என் கண்கள் உறங்கவில்லை. நான் ஒரு கவளம் விழுங்கினால் அவள் கண்ணீர் கேள்வி கேட்கும். உன் பசி மட்டும் பசியா என்று என் மனசாட்சி தினமும் கேட்கும். சாப்பிட அமர்ந்தேன், ஆனால் சாப்பிட முடியவில்லை. அவள் காலியான கைகளை பார்த்து என் தட்டு நிறைந்தும் நிறைவில்லை. ஒரு காலத்தில் அவளும் ஒரு வீட்டின் விளக்காயிருந்திருப்பாள். தன் பிள்ளைகள் சாப்பிடுவதற்காக தன் பசியை மறந்திருப்பாள். காய்ச்சலில் விழித்திருந்து காலமெல்லாம் காத்திருப்பாள். கல்லாகி போன உலகமோ அந்த தாயை மறந்திருக்கும். அம்மா என்று அழைத்த குரல்கள் இன்று எங்கே மறைந்தனவோ? அவள் பிடித்து சென்ற விரல்கள் இன்று ஏன் பிரிந்தனவோ? 10 மாதம் சுமந்த நெஞ்சை பாதையோரம் விட்டது யார்? பால் ஊட்டி வளர்த்த கரங்களை பசியோடு நிறுத்தியது யார்? அவள் கேட்பது மாளிகை அல்ல, மரியாதையோடு ஒரு இடம்தான். அவள் கேட்பது செல்வம் அல்ல, பசியாற்ற ஒரு பிடிச்சோறுதான். பழம் நிறைந்த நகரத்திலே பசி மட்டும் ஏன் இறக்கவில்லை? மனிதர்கள் நிறைந்த உலகத்திலே மனிதநேயம் ஏன் பிறக்கவில்லை? சாப்பிட அமர்ந்தேன், ஆனால் சாப்பிட முடியவில்லை. ஒரு தாயின் பசியை கண்டேன், என் கண்கள்
மூச்சு தினமும் கேட்கும். சாப்பிட அமர்ந்தேன், ஆனால் சாப்பிட முடியவில்லை. அவள் காலியான கைகளை பார்த்து என் பட்டு நிறைந்தும்